வணக்கம் ஸ்ரீ சோலார் கோயம்புத்தூர். நம்ம சேனல் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நாளும் எல்லா மக்களுக்கும் தேவைப்படக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் எல்லா வீட்டுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாக நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் தான் இன்றைக்கும் அந்த ப்ராடக்ட் காட்ட போகிறோம். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்கானூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீ சோலார் கம்பெனி பண்ணி தராங்க. ஸோ நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற எல்லாமே வந்து புது ப்ராடக்டாக தான் உங்களுக்கு பண்ணுவோம். ஸோ ஒன்று நீங்கள் ஷாப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னமாக்கும் உங்கள் கடையில் வந்து நம்ம ப்ராடக்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று நார்மல் பீப்புள்ஸாக இருந்தால் கஸ்டமராக இருந்தால் சந்தையில் வந்து என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்திருக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக நமக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய அப்பப்போ உங்களுக்கு ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆஃபராக இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் உங்களுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். ஸோ சம்டைம் உங்களுக்கு தேவை இல்லைன்னா கூட உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு உங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த ஸ்கேலு. ஆக்சுவலி இது வந்து கிச்சன் ஸ்கேல்னு சொல்லுவாங்க. இது இது கூட அதாவது 1 கிராம்லேருந்து 10 கிலோ வரைக்கும் இதை வெயிட் போட்டுக்கலாம். ஸோ அதுக்காகத்தான் இந்த ஸோ இது வந்து ரெண்டு பேட்ரி மூலியமாக தான் இது ஒர்க் ஆகும். இந்த 2 பேட்ரி மட்டும் நீங்கள் தீர்ந்துட்டா நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். எதுக்காக கிராம் கணக்கில் போகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஸோ நம்ம வந்து வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 கிராம் 50 கிராம் ஸோ அந்த மாதிரி நீங்கள் அளந்து நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா ஒரு சமையல்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சரியாக எடுக்க தெரியல, அவங்களுக்கு போடுறதுக்கு தெரியல அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம அளந்து அவங்ககிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அவங்க கரெக்டாக போட்டுருவாங்க. ஸோ நம்ம சமையல் வந்து நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் இந்த இதை வந்து கிச்சன் ஸ்கேல்னே சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து சின்னதாக ஒரு பூ மார்க்கெட்டோ அது வெஜிடபிள் மார்க்கெட்டோ இந்த மாதிரில நம்ம ஏதாவது வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் வந்து இது மினி ஸ்கேல்னு சொல்லுவாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருள். ரெண்டாவது வந்து கிராம் கணக்கில் உங்களுக்கு பார்ப்பாங்க. ஸோ கிராம் கணக்கில் பார்க்குறதுனால உங்களுக்கு ரொம்ப துல்லியமாக இருக்கும். ஸோ சின்ன எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நம்ம கையில் போட்டுக்க மோதிரத்தையே உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா எத்தனை கிராம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமு. ஸோ இது 8 கிராம் நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிறத வந்து இப்போ பார்த்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ இருந்தாலும் நான் காட்டுறேன். கரெக்டாக 8 கிராம் இருக்குது. ஸோ உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல. கரெக்டாக புள்ளி பாயிண்டில் உங்களுக்கு காட்டுது. சாதாரண ஒரு இதை கூட உங்களுக்கு வந்து துல்லியமாக காட்டுது. ஸோ அந்தளவுக்கு இதில் ரொம்ப இதாக இருக்கும். ரொம்ப ஸ்டைலிஷானது, ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் 9367912615. இந்த கம்பெனி கோயம்புத்தூரில் சிங்கானூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து ஸ்கேல் மட்டும் இல்லை, சோலார் ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க இது பண்ணுங்கள். என்ன ப்ராடக்ட் அடுத்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் சொல்லுங்கள். அதை பற்றி நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம். ஏன்னா ப்ராடக்ட் வந்து நாங்கள் ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டே வருவோம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுற இது ப்ராடக்ட் என்ன வேணுங்கிற கமெண்ட் செக்ஷனில் கூட சொல்லுங்கள், இல்லை கால் பண்ணி சொல்லுங்கள். நிறைய பேர் கால் பண்ணி சொல்கிறீங்க. ஸோ அதை வச்சு தான் ஒவ்வொன்றா நாங்கள் ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம இப்போ கூட ஒருத்தர் சொன்னார் பவர் இன்வெர்ட்டரை பற்றி போடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அதை பற்றி நாளைக்கு வீடியோ நான் உங்களுக்கு பண்ணுறேன். ஓகே, மீண்டும் நாளை புது வீடியோட நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். தேங்க்யூ.